வியூவர்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரபியன் கபாப் சென்டரில் வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இன்னைக்கு வாங்கியிருக்கிற ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ஷன் பாருங்களேன், சிக்கன் பிரியாணி குவான்டிட்டி நல்லா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க, சான்ஸே இல்லை, ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிடலாம். ஸோ அது இல்லாமல் ஒரு போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கறி எல்லாம் போட்டு வேற லெவலில் அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. கூட ஒரு முட்டை கொடுத்துருக்காங்க, ரைட்டாக கத்தரிக்காய் இருக்குது, நல்ல குவாலிட்டி. ஸோ அது இல்லாமல் வந்து கிரில்லு, ஒரு ஃபுல் கிரில் கொடுத்துருக்காங்க பாருங்க, 2 பேர் சாப்பிடலாங்க, வயிறு நிறைய திருப்தியா. அதுக்கு எவ்வளோ மயோனைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் சிக்கன் ஷவர்மா வாங்கியிருக்கோம், ஃபுல்லாக கறி போட்டு மயோ போட்டு அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஷவர்மாலேருந்து ஆரம்பிச்சிருவோமா? ஓகே, ஃபஸ்ட்டு எடுக்கணும் ஸ்டார்டர்ஸ் தான். பாருங்களேன், ஃபுல்லாக மயோனீஸு, ஃபுல்லாக கறி தான், பீஸ் ஆஃப் சிக்கன் போட்டு வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பார்ப்போம். மயோனீஸ் செம்மையாக இருக்குங்க. சில கல்லெல்லாம் நான் மயோனீஸ் ஷவர்மா சாப்பிட்ருக்கேன், மயோனீஸ் அவ்வளோ தகட்டும். ஸோ கறிலாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப பீஸ் கம்மியாக போடுவாங்க. இது ஷவர்மாவில் வந்து ஃபுல் கறி போட்டு மயோனீஸ் கொடுத்துருக்காங்க, சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. ஸோ அடுத்த ஐட்டம் வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிடலாம், அவ்வளோ குவான்டிட்டியாக நல்லா கொடுத்துருக்காங்க. 2 பீஸ் கறி கொடுத்துருக்காங்க, பிரியாணிக்கு முட்டை கொடுத்துருக்காங்க, கத்திரிக்காய், ரைத்தா. ரைஸ்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க, மசாலா நல்லா இறங்கிருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கறி. ஸோ சாப்பிட்டு பார்ப்போமா? டேஸ்ட் நல்லா இருக்கு, ஆனால் என்ன, இதில் மசாலா கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் மசாலா ஃப்ளேவர் இறங்குச்சுன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஃப்ளேவரில் அந்த மசாலா கொஞ்சம் கம்மியாக இறங்கிருக்கு. ஓகே, நாட் பேட் பிரியாணி, சாப்பிடலாம். கறி சாப்பிட்டு பார்ப்போம். கறி நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட் செம்மையாக இருக்குது. கறி ரொம்ப ஸ்பாஞ்சாக ஜூஸியாக சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, ஒரு பிரியாணி மட்டும் அவங்க வந்து மசாலா கொஞ்சம் கூட போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். மசாலா இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால டேஸ்ட் ஓகே தான். கத்திரிக்காய் ரைத்தாவோட பரட்டி சாப்பிடுவோம். ஓகே, நாட் பேட். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் வாங்கியிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா மழை மாதிரி வச்சிருக்காங்க, பீஸ் பாருங்களேன், ஒரு ஃபுல் கிரில் வாங்கியிருக்கோம். எல்லாம் பெரிய பெரிய பீஸ் தான் போட்டிருக்காங்க, லெக்கு கொடுத்துருக்காங்க, 2 லெக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபுல்லாக பெரிய பெரிய பீஸ் தான் கொடுத்துருக்காங்க, கூட மயோனைஸ் அள்ளி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 2 to 3 பேர் சாப்பிடலாம், வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிடலாம்.
நல்ல ஒரு குட் கிரில். ஸோ நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்கின் சாப்பிடுவோம். நல்லா ஸ்பைசினஸ் போட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்கின் எடுத்து நான் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. ஸோ உள்ள இருக்கிற அந்த கறி தான் மேட்ரு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்லு வேற லெவலில் தூக்குது. கூட மைனஸோட தொட்டு சாப்பிடுவோம். எனக்கு மைனஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால கூட வச்சு சாப்பிட்றேன். உள்ள இருக்கிற டெண்டர் பீஸ் வந்து ரொம்ப ஜூஸியா இருக்கு. மைனஸோட வச்சு சாப்பிடும் போது அதிரடியா இருக்கு. வேற லெவலு, டேம் குட். நீங்க சொல்றது வார்த்தை இல்லை, டீசெண்டான கிரில் சாப்பிடலாம். ஐ ரெக்கமெண்ட் யூ. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரேபியன் கபாப் சென்டர்ல வகை வகையா வெரைட்டிஸ் ஆஃப் ஐட்டம் சாப்பிட்டோங்க. கிரில் சாப்பிட்டோம், ஷவர்மா சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம். ஸோ எனக்கு என்னன்னா இந்த ஷவர்மா வந்து நம்ம நிறைய கடையில் சாப்பிட்டுருப்போம். இவங்க கடையில் வந்து மயோனைஸ் அள்ளி போட்டிருக்காங்க. கறி பீஸ் எல்லாம் படா படா சைஸ் பீஸா போட்டு செம்மையா பண்ணிருக்காங்க. வேற லெவல்ல இருக்குங்க ஷவர்மா. ஒரு ஷவர்மா சாப்பிட்டா வயிறு ஃபுல் ஆயிரும். ஒரு ஷவர்மா ஒரு பர்சன் வந்து ஒரு ஆஃப் கிரில் சாப்பிட்டா வயிறு ஃபுல் ஆயிரும். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த கடையில் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் எல்லாம் மோதுதுங்க. மதியம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓப்பனிங் டைம் வந்து பாத்தீங்கன்னா 11 o'clock ஆரம்பிக்கிறாங்க. நைட் வந்து 9 o'clock வரைக்கும் இப்போ ஓப்பன் பண்றாங்க. ஸோ மதியம் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி, குஸ்கா, ஸோ சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, குஸ்கா 65 பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்றது வந்து கிரில்லு, ஷவர்மா, சிக்கன் பிரியாணி. ஸோ இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சொல்றது வார்த்தையே இல்லை, அதிரடி தான். வேற லெவலு. கூட்டம் வந்து கியூல நிக்குதுங்க. ஒருத்தவங்க வாங்குறதுக்கு 1 மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறாங்க இந்த அரேபியன் கபாப் சென்டரோட கிரில்லும் ஷவர்மா சாப்பிட்றதுக்காகவே. ஸோ அதுக்குன்னு வந்து ஒரு பிரியர்கள் எல்லாமே இருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பேக்ல சொல்லுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. See you on next content video.